Hi everyone, Assalamu alaikum. Welcome to my channel, Ready to Cook Food. நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான காரசாரமான பெப்பர் சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த சூப்பரான ரெசிபி வந்து நம்மளுக்கு சாதத்து கூட சப்பாத்தி, பரோட்டா, அப்புறம் நான் இதுக்கெல்லாம் வந்து ஒரு சூப்பர் சைட் டிஷ்ஷாக இருக்க போது. அது மட்டும் இல்லாமல் இதில் பெப்பர் எல்லாம் நம்ம போட்டிருக்கிறதுனால சளி பிடிச்சவங்களுக்கு இந்த ரெசிபி சாப்பிடும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க இப்போ இந்த சூப்பரான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைந்த இந்த சூப்பரான பெப்பர் சிக்கன் ரெசிபி எப்படி செய்கிறது அப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பெப்பர் சிக்கன் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பெஷல் மசாலா நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழு மிளகு எடுத்திருக்கேன். இது ஒரு மிதமான காரமாக இருக்கும். நீங்கள் இன்னும் காரம் சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் இன்னொரு 1/2 டேபிள் ஸ்பூன் அதிகமாக சேர்த்திக்கோங்க. அதாவது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. அப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அப்புறம் 2 பட்டை, 1 ஏலக்காய், 2 கிராம்பு எடுத்திருக்கேன். இப்போ இந்த எல்லா ஸ்பைசஸுமே வந்து ஒரு ட்ரையான பேனில் போட்டு நம்ம நல்லா இதை வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ளேம் வந்து நம்மளுக்கு லோவில் வச்சுக்கோங்க. நம்மளுக்கு வந்து கரிஞ்சிடாமல் இது நல்லா வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். இதனுடைய வாசம் வரும். இந்த மாதிரி நம்ம வறுத்து அரைக்கிறதுனால இதனுடைய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கிரேவியோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா நம்ம வறுத்து எடுத்ததுக்கப்புறம் ஸ்டோவை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஒரு கோர்ஸான பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து பெப்பர் சிக்கன் செய்கிறதுக்கு நம்ம ஒரு பேனில் 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்திக்கலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக நல்லெண்ணெய் இருந்தால் சேர்த்திக்கலாம். அது ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இது கூட 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நான் இந்த மாதிரி நல்லா ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நான் சேர்த்திக்கிறேன். வெங்காயம் இந்த அளவுக்கு நிறையாவே சேர்த்திக்கோங்க. ஸோ தட் உங்களுக்கு கிரேவி நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அடுத்து இது கூட வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை இலை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இது கூடவே வந்து நான் ஒரு 1/2 kg அளவுக்கு நல்லா போன் உள்ள பீஸாக சிக்கன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் அது கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதனுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறமா சிக்கன், மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் கருவேப்பிலை இலை இது 3த்தையுமே போட்டு நான் நல்லா இது மாதிரி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து இதை ஆட் பண்ணுறதை வந்து கேமராவில் காட்டுறதுக்கு மறந்துட்டேன். ஸோ வந்து நீங்கள் நான் சொன்ன மாதிரி செஞ்சுக்கோங்க, அப்போ கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த ஆயிலே இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூடயே இந்த சிக்கனை வந்து நம்ம நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம எப்போயுமே இந்த மாதிரி சிக்கன் ரெசிபி செய்யும்போது ஃபஸ்ட்டு நம்ம இஞ்சி பூண்டு கூட நல்லா நம்ம வதக்கணும்னா தான் சிக்கனுடைய அந்த வாசம் போய் கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. ஸோ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு சின்ன சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் நல்லா ஃபைனாக. அப்புறம் ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணியிருக்கேன். இது 2த்தையுமே இப்போ நான் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ தக்காளி நம்மளுக்கு நல்லா மேஷ் ஆகிற வரைக்கும் நம்ம ஆஸ் யூஷுவல் குக் பண்ணி எடுத்துக்கலாம். இதை தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க கீழே அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. சரி, இப்போ தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா மேஷ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா வந்து பாருங்கள். இந்த மசாலா வந்து இந்த மாதிரி கோர்ஸாக இருக்கணும், ரொம்ப ஃபைனாக அரைச்சிடாதீங்க. ஸோ இதில் வந்து ஒரு பாதி மட்டும் இப்போ நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். மீதி வந்து நம்ம கடைசியில் சேர்த்து நம்ம ரோஸ்ட் பண்ணோம்னா அதனுடைய ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ என்ன பண்ணலான்னா இப்போ மசாலா சேர்த்திட்டு மசாலா வந்து நல்லா இந்த சிக்கன் கூட கம்பைன் ஆகிற மாதிரி ஒரு 30 to 40 செகண்ட்ஸ் வந்து நல்லா இது வந்து சாட்டே பண்ணிக்கலாம். அடுத்து இது கூட வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா நான் ஆட் பண்ணுறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து சேர்த்திக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இது கூட வந்து நம்மளுக்கு சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு வந்து சேர்த்திக்கலாம். நான் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அப்புறம் பார்த்துட்டு நான் சேர்த்திக்கிறேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்த்திக்கோங்க. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்படியே நம்ம வச்சிடலாம். சிக்கனுடைய வாட்டர் நல்லா ரிலீஸ் ஆகட்டும். இப்போ 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், சிக்கனுடைய தண்ணி வந்து கொஞ்சம் ரிலீஸ் ஆகிருக்குது. அது கூடவே நான் கொஞ்சமாக மட்டும் தண்ணி வந்து ஆட் பண்ணியிருந்தேன் கீழே அடி பிடிக்கிற மாதிரி இருந்ததுனால. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன் பாதி அளவுக்கு தான் வெந்திருக்கும். இது கூட இப்போ கொஞ்சமாக வந்து மல்லி இலை வந்து நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ ஃப்ளேவர் வந்து நம்ம நல்லாயிருக்கும், கிரேவியில் நல்லா இறங்கும் இதனுடைய ஃப்ளேவரு. சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. காரம் வந்து இன்னும் நம்ம மசாலா சேர்க்க வேண்டியது இருக்குது. ஸோ அப்புறமா பார்த்துட்டு நம்ம வேணும்னா பெப்பர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அகைன் லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸோ 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகிருக்குது. நீங்கள் வந்து கிரேவியோட கன்சிஸ்டன்சி உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ எனக்கு வந்து இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன் நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு வெந்துருச்சா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம மீதியாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அது இதில் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம கடைசியில் மசாலா சேர்க்கும் போது இதனுடைய ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியில் வந்து கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை இலை போட்டுக்கிறேன். இதுவும் ஆப்ஷனல் தான். இது சேர்த்திங்கன்னா கடைசியில் நம்ம சேர்க்குற அந்த பெப்பராக இருக்கட்டும், அப்புறம் இந்த மல்லித்தலை, அப்புறம்
கருவேப்பிலை இதெல்லாம் வந்து ஒரு நல்ல எக்ஸ்ட்ராடினரியான ஃப்ளேவர் வந்து இந்த கிரேவிஸ்க்கு வந்து கொடுக்கும் எப்பயுமே. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு காரம் தேவைப்பட்டுச்சுன்னா பெப்பர் பவுடர் கொஞ்சமாக வந்து சேர்த்திக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா நம்மளுடைய சூப்பரான காரசாரமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைந்த பெப்பர் சிக்கன் செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ நான் சொன்ன இந்த ரெசிபியை வந்து இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாளை நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, take care. Bye bye. Thanks for watching.